Hi friends, welcome to Ramlaksh vlog. So இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நம்ம வந்து பேபி பைரவி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து மேட் பண்ணிட்டு ரெண்டு பேரும் கொண்டு வந்தாச்சு. ஸோ அதை பற்றி வீடியோ வந்து நாங்கள் ஆல்ரெடி போட்டிருப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸாக எந்த வீடியோமே நான் போஸ்ட் பண்ணல, ஒன்லி வந்து ஷார்ட்ஸ் மட்டும் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் இன்ஸ்டாகிராம்லேயும் சரி எல்லாம் கேட்டிருந்தாங்க, பேபி பைரவி எப்படி இருக்காங்க, ஸோ கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா ப்ரெக்னென்சியை, அவங்க வீடியோ பற்றி அப்டேட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்களாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணலான்ட்டு. இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா 20th டே, அதாவது பார்த்திங்கன்னா பைரவி மேட் பண்ணிட்டு லாஸ்ட்டு டேட்டு வந்து மீட்டிங்கில் இருந்தால் டேஸ் அதாவது டேஸ் வந்து கவுண்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கும்போது வந்து ஒரு 20th டே அவள் வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா செம்ம மழை, ஃபுல்லாக ஒரே மழையாக இருந்ததுனால அதுக்கப்புறம் மழைலாம் விட்டுட்டு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிது. ஸோ அந்த டைமில் வந்து செம்மையாக கத்திட்டு இருந்தா அவுத்து விடணுன்ற மாதிரி. ஸோ நாங்களும் வந்து 2 மாடியை வந்து பிளாக் பண்ணிவிட்டு லீஸை வந்து கட்டி விட்டுட்டோம். என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நேராக வந்து வெயிலில் தான் வந்து படுத்தா. வெயிலில் வந்து சன்பாத்துட்டு இருந்தேன், ஃபுல்லாக வெயிலில் தான் வந்து படுத்துருந்தேன். ஒரு ½ டே கிட்ட ஃபுல்லாக வெயிலில் தான் படுத்துருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஏந்து போயிட்டு ஒரு மணி நேரில் படுத்தாள். ஸோ அப்போ எடுத்த வீடியோ தான் இது. ஒரு 20 டேஸ் இருக்கும் கரெக்டாக, 3rd வீக் கம்ப்ளீட் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ அப்போ எடுத்த வீடியோ தான். ஸோ அதனால தான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி. பேபி பார்த்திங்கன்னா வந்து கன்ஃபார்மாக இருக்காளா இல்லையா, ப்ரெக்னென்ட் ஆகிட்டாலா இல்லையான்னு கேட்டிருந்தாங்க. எங்கள் சைட்லேருந்து பார்க்கும்போது கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான் தெரியுது, பட் நாட் ஷியோர். ஸோ அப்டேட்டடாக வீடியோஸ் எல்லாம் போடுறேன், அப்டேட்டடாக பாருங்கள் எல்லா வீடியோஸும். ஸோ இன்னும் ஒரு 5 to 10 டேஸில் வந்து ஈஸியாக ஃபைன் பண்ணிடலாம். ஸோ தென் அப்கமிங்காக பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து எப்படி நாங்கள் கேர் எடுத்து பார்த்துட்ருக்கோம், தென் வந்து என்னென்ன சப்ளிமெண்ட்ஸ்லாம் தரோம், ஸோ ஃபுட்டுலாம் வந்து எப்படி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், அதை பற்றிலாம் வந்து வீடியோஸ் வந்து அப்டேட்டடாக நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பைரவி ப்ளேலிஸ்ட்டில் தான் எல்லாமே ஆட் ஆகும். ஸோ வந்து நான் இந்த வீடியோ எண்டில் என்ன போடலான்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேட்டிங்க்கு முன்னாடி வந்து பைரவி எப்படி இருந்தா, ஸோ அதுக்கப்புறம் மேட்டிங்க்கு முடிச்சிட்ட பிறகு ஒரு 5 டேஸ்க்கு அப்புறம் ஒரு வீடியோ எடுத்திருந்தேன். அந்த வீடியோவை இந்த கிளிப்பில் அட்டாச் பண்ணி வரேன். தென் வந்து 20 டேஸ் அப்போது எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன். ஸோ நீங்களும் பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து உங்கள் சஜஷன் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பைரவி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா இல்லையான்ட்டு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பைரவியை பற்றி வர எல்லா அப்டேட்டட் வீடியோஸும் பார்த்திங்கன்னா பைரவியோட ப்ளேலிஸ்ட்டில் தான் ஆட் ஆகும். தென் பேபியை பற்றி வர எல்லா வீடியோஸும் பேபியோட ப்ளேலிஸ்ட்டில் தான் ஆட் ஆகும். ஸோ பேபியும் வந்து ஆல்ரெடி மீட்டிங்கில் முடிச்சுட்டு வந்து ரூமில் தான் இருக்கா அவன். ஸோ அவளை பற்றியே வந்து அப்டேட்டடாக வீடியோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக நான் வந்து நெக்ஸ்ட்டு அவள் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வந்து நான் அந்த கிளிப்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அதை பார்த்துட்டு உங்கள் சஜஷனும் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். தென் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நான் கிளிப்ஸ் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் சஜஷனை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கிளிப் எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா பைரவி வந்து வீட்டில் இருக்க டைமில் எடுத்தது. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து அவளுக்கு வந்து நிப்பிள்ஸ்லாம் அந்தளவுக்கு எந்த சேஞ்சஸுமே இருக்காது. அதாவது பார்த்திங்கன்னா நிப்பிள்ஸே பார்த்திங்கன்னா லைட்டாக டாட்டட் வச்ச மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து அவள் ஃபர்ஸ்ட் லெட்டர் மந்ட்டு, இதுக்கப்புறம் தான் வந்து குட்டி போட போகலாம். ஸோ அந்த டைமில் வந்து நிப்பிள்ஸ் எதுவுமே அந்தளவு டெவலப்மெண்ட் இருக்காது. நான் இன்னும் கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், லைட்டாக ஒரு டாட் வச்ச மாதிரி தான் இருக்கும் நிப்பிள்ஸு. ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு மேட்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 டேஸ்க்கு அப்புறமா ஒரு வீடியோ கிளிப் இருக்குது. ஸோ அதை நான் அட்டாச் பண்ணுறேன். அதில் பாருங்கள், அதில் வந்து லைட்டாக கொஞ்சம் லைட்டாக வந்து என்லார்ஜ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நான் 20 டேஸ்க்கு வந்து ஒரு கிளிப் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அதையும் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா மேட் பண்ணிவிட்டு வந்துட்டு ஒரு 5 டேஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த டைமில் எடுத்த வீடியோ தான் இது. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா பெருசாலாம் ஒன்றும் தெரியாது, லைட்டாக வந்து கொஞ்சம் டாட்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெருசான மாதிரி இருக்கும். ஸோ மேட்டிங்லாம் முடிச்சுட்டு ஒரு 5 டேஸ் ஆச்சுல. ஸோ நான் இப்போ வந்து 20 டேஸ் வீடியோ வந்து தெளிவான வீடியோ வந்து ஒரு அட்டாச் பண்ணுறேன், அதெல்லாம் பார்த்து கம்பேர் பண்ணுங்கள். இதுதான் பார்த்திங்கன்னா ரீசெண்டாக எடுத்த வீடியோ, 20 டேஸ் ஆச்சு மேட் பண்ணிவிட்டு. இதில் பார்த்திங்கன்னா ஈஸியாகவே தெரியும், நிப்பிள்ஸ் எல்லாமே நல்லா வெளியே வந்திருக்கும். ஸோ இந்த 4th இருக்க நிப்பிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடி ஒன்றுமே தெரியாது. ஓகே, அது வந்து ஃபஸ்ட்டு இருக்க நிப்பிள்ஸ் மாதிரி தான் இருந்தது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 20 டேஸ் ஆகவே வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ்லாம் தெரிஞ்சிருக்கு நிப்பிள்ஸ்லாம். ஸோ நல்லாவே வெளியே வந்திருக்கு. 20 டேஸ் தானே ஆகுது. ஸோ இதுதான் இப்படி தான் இருக்கும். இன்னும் போக 30 டேஸ் 40 டேஸ் ஆகும்போதெல்லாம் இன்னும் நல்லா பெருசாகும்.
இப்படிலாம் பண்ணி தான் வந்து டாக் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு ஃபைன் பண்ணோமான்னு கேட்டால் அதெல்லாம் அவசியமே இல்லை. ஒரு 40 டேஸ் கிட்ட ஆனாலே ஈஸியாக தெரிஞ்சிடும் டாக் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா இல்லையான்ட்டு. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டாக் ப்ரீடிங்கை ஒரு அபியாயத்தை பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் வந்து டாக் ப்ரீட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்ட பிறகு ஸோ இதெல்லாம் வந்து யோசித்தோம், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து தப்பே இல்லை. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் நாலேஜ் தானே. என்னென்ன சொல்கிறோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஸோ நீங்கள் மறக்காமல் உங்கள் சஜஷன் நீங்கள் கமெண்டில் வந்து எங்களுக்கு அனுப்புங்க. தென் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தென் அப்டேட்டடாக எல்லா வீடியோஸும் வந்துட்டுருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ, பை பாய்.